Hi guys, welcome back to our YouTube channel SG Rover. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோன்னா தடாக்கு வந்துட்டோம். இப்போ தான் வந்து சேர்ந்தோம். நேரம் காலைல எத்தனை மணிக்கு ஒரு 6 மணிக்கு கிளம்பியிருப்போம். 6 மணிக்கு கிளம்பி 2.5 hours ஆயிடுச்சு. இப்போ 8:30 இப்போ டைமு. இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கோம். அதோ உங்களுக்கு போர்டு போட்டிருக்காங்க தெரிதா? இருங்க நான் உங்களுக்கு கிட்ட போய் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். போட்டிருக்காங்க பாருங்கள், வெல்கம் டு உபலமாடுக்கு வாட்டர் ஃபால்ஸ். ஏதோ தெரில, வாயில் வரல அது. இந்த தான் வாட்டர் ஃபால்ஸ் தான். என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அப்புறம் இதுதான் அந்த என்ட்ரன்ஸு, அப்படியே போகுது. அப்புறம் இங்கே விசிட்டிங் ஹவர்ஸ் என்னென்னு யாருக்கு எவ்வளோ அப்படின்றதெல்லாம் போட்டிருக்காங்க. 2 வீலருக்கு 15 போட்டிருக்காங்க. விசிட்டிங் ஹவர்ஸ் 8 to 4 PM. இவ்வளோ தான் போகணும். மற்றதெல்லாம் நான் உங்களுக்கு உள்ளே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாச்சு, அப்படியே போயிட்டுருக்கோம் வண்டியில். இதுதான் உள்ளே போகிற ரூட். இதுதான் அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட்டு வண்டிக்கு 50 ரூபா. அப்புறம் எத்தனை பேர் வரீங்களோ ஒரு ஆளுக்கு 50 ரூபா அந்த மாதிரி கணக்கு வச்சு எங்களுக்கு, நாங்கள் 2 பேர் தான் வந்தோம், எங்களுக்கு 150 ரூபா வாங்கிட்டானுங்க. பார்ப்போம் உள்ளே எப்படி இருக்குன்னு தெரில. வாட்டர் ஃபால்ஸு போய் பார்த்தா தான் தெரியும் நல்லா இருக்கோ இல்லையோ. ஏதோ பெரிய வாட்டர் ஃபால் ஒன்று இருக்குன்னாங்க, அது எங்கே இருக்குது என்னவோ. போவோம். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடு. மேலே ஒரு மலை திருத்தா அது இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே வந்துட்டோம், நடந்து போயிட்டுருக்கோம். இது எங்கேயோ போகுது. இன்னும் கொஞ்சம் ஒரு 2 minutes 5 minutes கிட்டே நடக்கணும் போல். உள்ளே போயிட்டே இருக்கு. ஆனால் இங்கேருந்து கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு வாட்டர் ஃபால்ஸும் காணும். ஆனால் எங்கேயோ சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குது. ஆனால் எதுவும் தெரில. ஆனால் எதுவும் எங்களுக்கு தெரில. அதான் தண்ணி சவுண்டு மட்டும்தான் கேட்குது. பக்கத்தில் வந்துட்டு மரம் அடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு எதுவும் தெரியாது. நின்னா கூட தெரியாது. இங்கே எங்கேயோ சவுண்டு கேட்குது, தெரில. முன்னாடி ஒரு ஃபேமிலி போயிட்டுருக்காங்க. இவர் தான் எங்கள் கூட வந்தவர். இவர் பேர் கப்பிடோல். கப்பிடோல் கொஞ்சம் பாருங்கள். டைம் இல்லையா ஐயால. இதுதான் போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஃபுல்லாக ஒரு மாதிரி கல்லுக்கெல்லாம் இருக்குது. ஹாய் கைஸ், பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். ஆனால் இன்னும் தூரம் போகுது. அங்கே ஏதோ மேலே ஏறுது. இங்கே வேணால் குளிச்சுக்கலாம் போல். பாருங்கள், அங்கெல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. பார்க்க நல்லா இருக்கு இடம். பாதி தூரம் தான் வந்திருக்கோம். இன்னும் பெரிய ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியல. மேலே போகணுன்னு நினைக்கிறேன். நாங்கள் மேலே போயிட்டு
உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். மேலே போகலாமா? இல்லை போகிறோம்டா. மேலே போய்ட்டு என் ஃப்ரெண்டு என்ன இங்கேயே குளிக்கலான்ற மாதிரி சொல்கிறான். நீ குளிச்சுட்டு போகலான்றேன். ஏன்னா பார்க்கலாம். மேலே குளிச்சுட்டு கீழே வந்துடலாம். இந்த சைடு ரூட் இருக்கானே தெரில. அப்படியே வரோம். என் மேலே வாட்டர் ஃபால்ஸ் இருக்குமா இல்லை இருக்காதா ஒன்றும் தெரில. நாங்கள் ஹோட்டலில் வந்துட்டுருக்கோம். ஏதோ ஒரு ரூட்டு போகுது, எங்கேயோ எங்கே கூட்டு போகுதுன்னு தெரில. அப்படியே போயிட்டுருக்கோம். அப்படியே போகுது. இந்த ரூட்டு தான் நம்பி நாங்களும் போயிட்டுருக்கோம். அந்த சைடு ரூட்டு போகுது போலடா. டே நிறைய பேர் போகிறாங்கடா. ஜாயிண்ட் ஆகுமா இல்லை நம்ம தனியாக வேறு எங்கேயோ போகிறோம்? அவங்க ஏதோ தெரில எங்கே போகிறோன்னு. தடா வந்தவங்க இருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கமெண்ட்டில் பார்த்துட்டு திருப்பி கண்டுபிடிச்சி போகிறோம். யாரா அவன் பைத்தியக்காரன் மாதிரி பேசிட்டு இருக்கான்னு பார்ப்பாங்க. லைவாக இருந்தால் கமெண்ட் பண்ண சொல்லலாம். ஏதோ காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கு. சுத்தமாக தெரில ரூட்டு. ஏதோ ஒத்தடி பாதை மாதிரி ஒன்று போகுது. அதுதான் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம். எங்கள் முன்னாடி எங்களை நம்பி ஒருத்தவங்க போகிறாங்கன்னா இல்லை அவங்கள நம்பி தான் நாங்கள் போகிறோம் தெரில. மொத்தத்தில் போயிட்டுருக்கோம். வாட்டர் ஃபால்ஸ் இருக்கோன்னு நம்பி போகிறோம். ஒரு பெரிய வாட்டர் ஃபால் இருக்கோன்னு நாங்கள் அதை தேடி தான் போயிட்டுருக்கோம். அந்த சைட்லேயும் சில பேர் போகிறாங்க. அங்கே ஒரு ரூட் இருக்குது அது. ஆனால் அவங்க போகிறது கரெக்டாக நாங்கள் போகிறது கரெக்டாக இல்லை ரெண்டும் போய் ஜாயிண்ட் ஆகுமா என்னன்னு எங்களுக்கு தெரில. அப்படியே போயிட்டுருக்கோம். திருப்பி வீட்டுக்கு போக ரூட்டு தெரியுமா? ஜாயிண்ட் ஆகுறான். ஒரு ஏதோ பாம்பு வராமல் இருந்தால் சரி. இப்போ பாருங்கள் ரூட் எப்படி போகுதுன்னு. எவ்வா இந்த மேன் வர்சஸ் வைல்டு தான். அப்படியே அதே மாதிரி தான் இருக்குது ரூட்டு. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு ஐயோம்மா எதிர்பார்க்கவே இல்லை. எங்கே போகுதுன்னே தெரில. நாங்கள் வாட்டில் போயிட்டுருக்கோம். எங்கள் முன்னாடி 2 பேர் வர போனாங்க. அவங்களையும் காணும். இது போகிறத பார்த்தா வாட்டர் ஃபால்ஸ் மாதிரியே தெரில. இருங்க நான் உங்களுக்கு அப்படியே போயிட்டு இந்த ஃபுல் ரூட்டை காமிக்கிறேன். அந்த சைடு எங்கேயோ போகுது. இருங்க நான் உங்களுக்கு வீடியோ போடுற ரூட்டெல்லாம் காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறேன். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் மறக்காமல். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டே உழுந்துட போகிறடா பார்த்து. இருங்க நான் முடிஞ்ச அளவு வீடியோ எடுக்கிறேன். ஆனால் அது அட்வென்ச்சர் இருக்காது ப்ரோ. இட்ஸ் அன் அட்வென்ச்சர். கைஸ் டேஞ்சர்னு போட்டிருக்கு. இவ்வளோ தூரம் வந்துட்டோம். பாதி தூரம் எடுக்க முடியல. ரொம்ப பெருசாக இருந்துச்சு கல்லெல்லாம். இதுக்கு மேலே ஏற முடியாது. அவங்களாம் யாரோ வராங்க போல். இதுக்கு மேலே ஏறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நான் மேலே ஏறிட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். ஃபைனலி இந்த பிளேஸுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. இன்னும் ரீச் ஆகலை. இதுக்கும் மேலே ஏதோ ரூட்டு போதான். ஆனால் ஏற முடியல. இங்கே பாருங்கள் இது மேலே ஏறணும். இது மேலே ஏறி போகணும். போகலாம். ஆனால் என்ன கொஞ்சம் ரொம்ப டேஞ்சர். அங்கேயே டேஞ்சர் அபாயம்னு சொல்லி இதெல்லாம் வேறு போட்டிருக்காங்க.
அதனால் இங்கேயே குளிச்சுட்டு போகிற மாதிரி தான் ஐடியா. அதனால் போனால் போவோம், பார்க்கலாம். சரி, ஓகே. நான் உங்களுக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, பாய் பாய். ஹை கைஸ், பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குளிச்சாச்சு. குளிச்சுட்டு அப்படியே மேலே ஏறலான்னு பார்த்தோம். அங்கே பாருங்கள், என் ஃப்ரெண்டு கீழே இறங்கிட்டு இருக்கான். மேலே கூப்பிட்டோம், மேலே ஏறலான்னு பார்த்தோம். இதுக்கு மேலே இடம் இருக்கான். அதோ அங்கே ஒருத்தர் நடக்கிறாங்க, அவங்களுக்கு தெரிதான்னு தெரில. அங்கே போகலான்னு பார்த்தோம். ஆனால் இங்கே பாருங்கள், இதில் தான் போகணுமா. சுற்றி போகிறதுனே தெரில. போனால் கீழே வர முடியுமான்னு தெரில. ரொம்ப ரிஸ்க் இது மேலே. ஆனால் மேலே அது எங்கேயோ தண்ணி வருதுன்னாங்க, எங்கேன்னு தெரில. அதான் என் ஃப்ரெண்டு நான் வரலடா போகிறேன்னு சொல்லிட்டு அவன் கீழே இறங்கி போயிட்டான். அதுதான் மேலே போகிறது கஷ்டம்தான் நினைக்கிறேன். போனால் எடுக்கிறேன், இல்லைன்னா அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான், முடிஞ்சிச்சு. அதுதான். ஆனால் நல்லா இருந்துச்சு. ஆனால் இதுக்கு மேலே நான் பெரிய வாட்டர் ஃபாலாக இருக்கும்னு நினச்சேன். அதான் இதுக்கு மேலே இருக்குதுன்னு நினைக்கிறேன் அது. ஆனால் மேலே இங்கேருந்து பார்க்குறதுக்கு எதுவும் தெரில, உள்ளே போனால் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. மற்றதெல்லாம் நான் உங்களுக்கு போனா கண்டினியூ பண்ணுறேன், இல்லைனா வீட்டுக்கு போகும்போது கண்டினியூ பண்ணுறேன். ஓகே. ஹை கைஸ், பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பியாச்சு. மேலே போகல, அது ரொம்ப டேஞ்சராக இருந்துச்சு, அதனால் நாங்கள் மேலே போகல. அவ்வளோதான். இப்போ வீட்டுக்கு கிளம்பிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்தனால கூட்டமே இல்லாமல் எஸ்கேப் ஆகிட்டோம். இப்போ சரியான கூட்டம். அவங்களுக்கு காமிக்கல வீடியோவில், எல்லாம் போயிட்டாங்க. செம்ம கூட்டம். அங்கே இருக்கிறது ஒரே ஒரு இடம், அங்கே எப்படி குளிப்பாங்கன்னு வர தெரில அவங்கெல்லாம். ஸோ வரதாக இருந்தால் சீக்கிரமாகவே வாங்க, அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா சரியான கூட்டமாக இருக்கும். சரி, நான் உங்களுக்கு அங்கே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். வரும்போது தெரில, போகும்போது ரொம்ப நேரம் போகிற மாதிரி இருக்குது. நாங்கள் ஒரு இடத்துல கூட உட்காந்து சும்மா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அது ஒன்றும் வந்துட்டு சேரவே இல்லை. நாங்கள் கரெக்டான ரூட்டில் போகிறோமான்னு தெரில. சரி, அப்படி போய் சேர்ந்துட்டோன்னா நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா கடைசியில் நாங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. இப்போ தான் கிளம்புனோம். நடந்து போகலையும் உயிரே போயிடுச்சு. ஒரு 5 கிலோமீட்டர் காய்ச்சி இங்கேருந்து உள்ள பாதி தூரம் போயிட்டு வண்டியை நிப்பாட்டு பார்க்கிங்கில் அந்த இடத்துல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். உள்ளே போயிட்டு வரக்குலையும் செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. அதுவும் இப்போ வரும்போது இப்போ டைம் இல்லைடா, 12 இருக்குமா, 1 மணி சரியான வெயில். இந்த வெயிலில் தான் இப்போ வீட்டுக்கு போகணும். என்ன ஆக போகுதுன்னு தெரில. சரி, ஓகே. அவ்வளோதான். அதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் பாய்.